சோறு என்ற ஒன்றை நானும் சாப்பிடவில்லை. பசி என்று கிச்சனுக்கு வந்தால் குண்டானில் சோறு இல்லை. மா சாப்பாடுங்க. சாப்பாடு செய்யற என்ன இது சாப்பாடே செய்யலையா? சோறு என்ற ஒன்றை நானும் சாப்பிடவில்லை. பசி என்று கிச்சனுக்கு வந்தா குண்டானில் சோறு இல்லை. வாய்க்கு ருசிய சாப்பிடாமல் வயிறு காஞ்சி போக கார குழம்பு நானும் சாப்பிட்டேன் கண்கள் ஈரமாக. என்றும் பசியா இருப்பதே என் துன்பம், வயிறு ஃபுல்லா சாப்பிடுவதே என் இன்பம். அம்மா டெய்லி ஓசில சோறு போட கொஞ்சம் ரசத்துக்கு அப்புறம் ஊத்துவேனா மோர. எப்போதும் ஒரு வாய் சோத்துக்காக என் வயிறு வாடும். சோரேவா குழம்பே